நீ உள்ள போயிருந்தல நீ வேணாம் அதெல்லாம் நிச்சயமா உள்ள கூட போயிருந்தீங்க அது along with our correspondent, Reverend Sister Nirmala Thomas,
Brother and Sister Jyoti, Principal, let's all put our hands together to welcome our honorable guests. I now request our school band to escort them with the pleasant musical welcome. Instruments of VIP call begin. We thank you for all the excellence of this academic year 2023 and 2024, which proves the volumes of your graces upon our institution. With grateful heart, as we celebrate our annual day, bless and shower your grace upon our guests, dignitaries, well-wishers, sisters, staff, students, parents and friends whose presence brought amazing array of colors to this event. Thank you for bringing all of us together today in the spirit of generosity. Lord, may I listen your will to unite our effort, bear fruit and many individuals of perform joy and inspiration to all. Praise and worship you. Amen.
It is a customary to start our event with a graceful and vibrant welcome dance that sets the tone and spirit for the rest of the proceedings. Our welcome dance is more than just art unfolding on stage. It is a heartfelt expression of our joy and respect we have for our guests. Let's create an environment with them, grace and harmony. Please put your hands together as I invite our gifted welcome dance students on the stage. இங்க பாட்டு ஒரு அனுப்பி இருக்கு. Thank you.
NRC Muthu, Parish Priest Karumathur, Reverend Brother Inigo Amalan, Delasol Administrator, Boys Town Pulluthu, Mrs. Tilagarani, Inspector of Police Chekkanurani, Mr. Muthuraman, District Vice Chairman Madurai, Mrs. Jayanti Muthuraman, Panchayat President Kovilangulam, Mr. Ganeshan, our parent, Government Higher Secondary School Kunnathur, Reverend Sister Nirmala Thomas, the correspondent, Reverend Sister Jyoti, the principal. In our life, prosperity and happiness. To make this evening a blessed one, invoke God's blessings upon each one of us gathered hereby, lighting the lamp of knowledge and the wisdom for seeking the choice blessings. May I request Reverend Father Arul Raj, Reverend Father Innasi Muthu, Reverend Brother Amalan Inigo, Mrs. Tilagarani, Mrs. Jayanti, Mr. Ganeshan, Reverend Sister Nirmala Thomas, Reverend Sister Jyoti, our 10th standard students Vignesh, light the lamp. அவருக்கு நான் போன இல்லையா பக்கத்தில் போகிறேன். பிங்க் கலர் லைட் மட்டும் தான் நம்ம மாதிரி commemorate our achievements and share our joy. We are thrilled to introduce a special highlight of our event, the wonderful sight of balloons and pigeons taking flight. Today, we honor to witness the release of these beautiful birds into the sky, symbolizing freedom, grace, and the spirit of unity. Watch in awe as they effortlessly soar into the air, showcasing the beauty of nature and bring an aura of peacefulness to our gathering. The flight of the pigeons on our annual day serves as a poignant reminder of the importance, spreading our wings, embracing new experiences, and appreciating the simple wonders of life. It's a symbol of our school commitment to nurturing the potential and talents of our students, allowing them to rise and spread their wings to reach great heights. May I request our dignitaries to come forward to release the balloons and pigeons. Thank you.
Respected fathers, sisters and brothers, I esteemed faculty, proud parents and an exceptionally talented students. I extend a very warm welcome to our school annual day celebration of 2024. Tonight we unite to acknowledge a year of hard work, dedication and numerous learning moments that have molded the minds of our outstanding students. As we highlight their talents, let's ponder the journey that led us to this point and revel in the collective spirit that defines our school as a dynamic center of growth and excellence. Thank you for joining us in recognizing the achievements of our students and the steadfast support of our devoted educators. First and foremost, I earnestly invoke God's abundant blessings and seek His divine favor for the success of this annual day function. It's my honor and privilege to welcome our chief guest, Reverend Father V.K.S. Arulraj, the rector of Christ Church Seminary at Karmathur, Madurai. He is renowned for his profound interest in the Tamil language. He is a skilled composer, adept at crafting Tamil poems, and a great orator. He possesses a simplicity that characterizes his persona, demonstrating unwavering commitment to his assigned missions. He is known for his straightforward approach and unwavering focus in all his endeavors. We are grateful that he accepted our invitation to be the chief guest, and we are highly honored to have him with us today. I extend a wholehearted welcome to you, dear Father. We have another distinguished individual to welcome. He is none other than the parish priest of Karmathur, Reverend Father Dr. Inasi Muthu, CMF. He is a member of the Claritian Religious Congregation. He is well known for his kindness, gentleness, soft-spoken nature, understanding, relationship building skills and encouragement. Today he has graciously accepted our invitation to be one of the guests of honor this evening. We extend a warm welcome to you, dear Father. My heart brings joy as I welcome our guest of honor, Brother Inigo Amalan. He is a member of the De La Salle Religious Congregation. He is well known for his kindness, innocence, soft-spoken nature, and unwavering commitment to his mission. He has graciously accepted our invitation to witness the talents of our beloved students. We are delighted to welcome you, dear brother, as the guest of honor on this special day. I am pleased to welcome all the special guests, especially Mrs. Tilagarani Varadaraj, Inspector of Police, Chakranurani, Mr. Muthuraman, District Vice Chairman, Madurai, Mrs. Jayanti Muthuraman, Panchayat President, Kovilangulam, and Mr. Ganesh, our parent, who is also a teacher from Government Higher Secondary School, Kunnathur. I am filled with joy as I extend a warm welcome to all the fathers, sisters and brothers from neighboring communities and formation houses. They are the ones who support us in our joys and sorrows, stand by us in all our initiatives. A joyous welcome to you, dear friends in the Lord. I extend a warm welcome to all our well-wishers, dance trainers and benefactors who have gathered to witness the cultural events of the school annual day. In various ways, you have supported and encouraged us.
Your valuable presence demonstrates your interest in the school. My wholehearted welcome to each one of you. Every parent plays a vital role in the holistic growth of their child, and their happiness is doubled when witnessing their children's development. We are delighted to have you with us, dear parents, and extend a very warm welcome to you. Let me express our gratitude to all our dedicated teaching and non-teaching staff at the school. They have invested their hearts and souls in the success of this program, providing excellent training to the children. Not only are they proficient in teaching, but they also excel in imparting skills to the children. The school's success is attributed to the commitment of our teachers and staff. A special welcome to all the teaching and non-teaching staff members. Last but not least, a warm welcome to the heroes and heroines of today's function. It's their day, and they are ready to entertain and energize us. They have diligently prepared for this event, and now it's time for them to showcase their talents before us. I welcome our talented students and best wishes for the cultural event. Once again, I extend a warm welcome to each one of you for this glittering function added with lot of fun and frolic. Thank you for gracing us with your presence. For your valuable speech. Now I would like to call upon Mr. Pandey to felicitate our dignitaries. அருள்ராஜ் அவர்களுக்கு எம் பள்ளியின் தாளாளர் நிர்மலா தாமஸ் அருட்சகோதரி நிர்மலா தாமஸ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு தந்து கௌரவிப்பார். Thank you, Father. Thank you, Sister. Father, Arul Thandai, Inakshi Muthu, அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு தந்து எமது பள்ளியின் முதல்வர் சிஸ்டர் ஜோதி அவர்கள் கௌரவிப்பார். Thank you, Father. Thank you, Sister. Brother Amalan அவர்களுக்கு என் பள்ளியின் துணை முதல்வர் சிஸ்டர் மேரி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார், நினைவு பரிசு வழங்குவார். இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் திலகராணி மேம், திலகராணி எம் பள்ளியின் ஆசிரியர் நந்தினி அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். எங்களது பெற்றோர் சார்பில் கலந்து கொண்ட நண்பர் கணேசன் அரசு பள்ளி ஆசிரியர் அவர்களுக்கு எமது பள்ளியின் ஆசிரியர் பாண்டி அவர்கள் பொன்னாடை போட்டி நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். என்ன பண்ணுங்க
சிஸ்டம். எமது பள்ளியின் தாவலாளர் சிஸ்டர் நிர்மலா தாமஸ் அவர்களுக்கு எம் பள்ளியின் ஆசிரியர் கார்த்திகா செல்வி அவர்கள் பொன்னாடை போட்டி நினைவு பரிசை வழங்கி, மிஸ்ஸஸ் ஜெயந்தி முத்துராமன் கோயிலாங்குளம் பஞ்சாயத்து தலைவர் அவர்களுக்கு நினைவு பரிசும் பொன்னாடையும் பூர்த்தி கௌரவிப்பார் மிஸ் தீபாராணி. முதல்வர் அருட்சகோதரி ஜோதி அவர்களுக்கு எம் பள்ளியின் ஆசிரியர் லட்சுமி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். Thank you, sir. Thank you, father. Please come. ஆமா, கன்சர்ட் போட்டு
கையார மூஞ்சி அடிச்சுட்டு கோபம் சாப்பிட்டாங்க.
himself, to discover his talents, to accept his limitations, and to be creative in his own individual being. This helps a child to develop his ability to relate to others, his knowledge, and a human attitude in them. The skills must lead them to offer their service for the betterment of the society. In this way, help the less fortunate. We are working not only for the intellectual, cultural, and physical development of our children from the earliest stages, but also for formation of character. Now, I invite you to have a glance on LED screen. Our institution brings run by the sisters of our Lady of Fatima and Indian to do our best to serve this locality through quality education. We can only say that we are committed to produce super, useful, confident, efficient, self-sufficient students who carry out the values of love, compassion, empathy, truthfulness, and sacrifice everywhere. Academic excellence. Success is dependent on effort, and success is sum of small effort. Yet, another academic year of success and achievement unfolded with an honor of Fatimites with the highest passing result in SSLC examinations. It's remarkable to note that our SSLC students secured very good marks in the year 2019-20, 2021-22, 2022-23. The toppers of Fatima Convent Matriculation School for the year, the topper of 2019, A. Agash. The topper of Fatima Convent Matriculation School 2022, J. Prithika. The topper of Fatima Convent School year 2023, R. Turga Devi. Welcoming the correspondent, Reverend Sister Nirmala Thomas was appointed as a new correspondent of Fatima Matriculation School on 1st 6 2023. Sister Nirmala Thomas was welcomed by our staff and students. School Parliament. The school is divided into four houses, namely Blue House, Red House, Yellow House, Green House. The new office bearers are head girl named R. Kavya and head girl Jessica. House captains and vice captains were elected by the students, and they took their charges of responsibilities during inaugural ceremony held on 2nd 8 2023, and the ceremony Reverend Sister Nirmala Thomas was our chief guest. Talent Week. To tap the talents of the students, the school organized a Talent Week in every month. Students were encouraged by the teachers to participate in various competitions, speech competitions, drawing competitions, memory test competitions, writing competitions, vegetable carving competitions, food without fire competition, class wise pongal competition, house wise rangoli competitions, class wise Diwali decoration competitions, so on. The students were so creative and participated in large in number. Inauguration of the extension building. We too had our inauguration of the school extension building on 11-4-2023. We began with the blessings, Reverend Sister Maria Gorati Amaladas, the Superior General of Fatima Sisters Pune, inaugurated the building. Unveiling of the plaque was done by Reverend Sister Florence, Provincial Superior of Bangalore,
province, followed by Holy Eucharist. The main celebrant was Reverend Father Stanislaus CMF. Con-celebrants were Reverend Father Swaminathan Holy Spirit and Reverend Father Anthony STM, who celebrated the Mass. Sisters, parents, staff and students were present to witness this great event. PTA meetings. Parents, teachers meetings are arranged periodically after every exam by the school, and common meetings also conducted twice in a year. We cherish parents' cooperation and their constructive suggestions to impart a quality education. Sports report. As a physical education plays a vital role in the development of the personnel, our students are encouraged to learn many games to keep their body fit and their mind active. Zonal level competitions. For the first time, zonal level competitions were held on 18/7/2023 at Government Higher Secondary School, Uslambatti. Juniors and seniors, boys and girls, were participated in zonal level kabaddi competitions and Coco long jump library. Students were given opportunity to visit the library in Madurai. Our staff and students spent one full day reading the books and watching few educational objectives. It was wonderful time that they had spent in library. National festivals. Independence Day was celebrated with a great honor and patriotism by arranging various events to mark importance of the day. Reverend Father Innasimuthu CMF, Parish Priest of Karumathur, was the chief guest. Teachers Day is celebrated with the students, organized cultural activities. All the teachers were felicitated by the students and various games and cultural programs were put up. Children's Day was celebrated on November 14th by conducting prayers, cultural programs, various games to make them happy. It gave them inspiration on the patriotic spirit, loyalty to the nation and appreciation of the soldiers who sacrificed their life for the country. We also had Environmental Day with our students by bringing class-wise plants and class-wise plantation. State festivals. Our school teachers values to accept all religious with respect, and we do celebrate Diwali, Pongal, Christmas with other important celebrations, added color to texture to their talents. Every celebration with a theme to enlighten them on the importance of high thinking with a great delight. School Alumni Association. The Alumni Association meeting will be held very soon. It will be a good gathering to support the school and to express their love and gratitude by becoming a still part of our institution. And they will be with us in our hearts and mind. Conclusion. If I cannot do great things, I can do small things in a greater way, says Mother Teresa. Before concluding this report, I bow my head in reverence to the Almighty God for the blessings He showered upon this institution. I take this opportunity to express my deep sense of gratitude to our management, Reverend Sister Nirmala Thomas, Reverend Sister Mary, for the ongoing support. And I also extend my heartfelt thanks to all the parents for their continuous support and encouragement. I can tell you how blessed Fatima School matriculation school is to have such a wonderful, talented and cooperative staff. Without you, it is impossible for me to guide the ship to its destination. Thank you so much, dear teachers. Let me conclude this report by entrusting our school to the divine hands of Our Lady of Fatima,
the patroness of our school and by invoking her prayers for the journey ahead. Thank you and God bless the gathering. Thank you. Thank you, sir. Thank you. எல்இடி அண்ணன் அவர்கள் தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. தேங்க்யூண்ணே, தேங்க்யூ. தேங்க்யூ சிஸ்டர். Delicious dance of the Punjabi people. Let us now watch the Punjabi dance. உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நடனம் என்பது ஆன்மாவின் மொழி. வார்த்தைகள் இல்லாத உரையாட அதிகமான நடனங்கள் இந்தியாவில் உள்ளன. அவற்றில் பஞ்சாபி நடனங்களும் ஒன்று. பஞ்சாபி மக்களின் மத நடனங்கள் இப்போது நாம் அனைவரும் பார்க்கலாம். பஞ்சாபி பங்கேடாரே
Mrs. Anusia. Mrs. Muthulakshmi. Mrs. K. Sugapriya. Miss Satya Bano. Mrs. Sugapriya. Fatima Convent Matriculation School. In the Nalil, in the பள்ளியினுடைய ஆண்டு விழாவில் பங்கேற்று உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சிறப்பு நாளிலே இங்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கக்கூடிய ரெவரன் ஃபாதர் இன்னாசிமுத்து பங்கு தந்தை அருமையான நண்பர். அடிக்கடி நாங்கள் சந்திப்பது உண்டு, உறவாடுவது உண்டு, கலந்தாசிப்பது உண்டு. ரெவரன் பிரதர் இனிகோ அமலன் 2 வாரங்களுக்கு முன்பதாக அவருடைய இல்லத்திற்கு நாங்கள் சென்றிருந்தோம், உறவாடினோம். அதே போன்று மிஸ்ட்ரஸ் திலகராணி வரராஜ் சக்னாவூர்ணி பகுதியில் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் அவர்கள், திருவாளர் முத்துராமன் பிசிஇ வைஸ் பிரசிடென்ட், கிறிஸ்து இல்லத்திற்கு அவர்கள் 2-3 முறை வருகை தந்திருக்கிறார்கள். நானும் அவருடைய இல்லத்திற்கு 2-3 தடவை சென்றிருக்கிறோம். மிக மிக அதிகமானவர் மிஸ்டர்ஸ் ஜெயந்தி முத்துராமன், அதேபோல் மிஸ்டர் கணேசன், எல்லாரும் அறிமுகமானவர்கள். அதேபோல் இங்கே வந்திருக்கக்கூடிய அருமையான தந்தையர்கள், அருட் தந்தையர்கள், அருட் சகோதரிகள், அருமையான பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவருக்கும் உவர்கண் வணக்கமும் வாழ்த்தும். அருமையான பெற்றோர்களே, அன்பு மாணவ செல்வங்களே, God is good all the time. உண்மைதான், எல்லாம் வல்ல கடவுள் God Almighty. God is good all the time. All the time, God is good. அப்படிதானா? அருமையான பெற்றோர்கள், அன்பு மாணவ செல்வங்கள், நான் காட் இஸ் குட்னு சொல்லுவேன், நீங்க எல்லாம் என்ன சொல்லணும்? ஆல் த டைம் சொல்லணும், சரிதானா? காட் இஸ் குட் ஆல் த டைம். சத்தம் பத்தாது. காட் இஸ் குட் ஆல் த டைம். ஆல் த டைம் உண்மைதானே? நான் சொல்லுவேன், எதே சொல்லுவேன், காட் இஸ் குட்னா நீங்க எல்லாம் ஆல் த டைம் சொல்லணும். ஆல் த டைம் காட் இஸ் குட், அப்படிதானா? தாளாளர் தலைமை சகோதரி நிர்மலா தாமஸ் அவர்களுடைய நிர்வாகத்திலும், அருட் சகோதரி ஜோதி அவர்களுடைய முதன்மை பணியிலும், அருட் சகோதரி மேரி மற்றும் ஆசிரிய பெருமக்களுடைய
அர்ப்பணத்திலும் சீரும் சிறப்புமாய் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பாத்திமா கான்வென்ட் மெட்ரிக் ஸ்கூல். இங்கே அருட் சகோதரியரின் அரவணைப்பால், ஆற்றல் மிகு அர்ப்பணிப்பால், அழகுடன் நிமிந்து நிற்கும் அற்புத பாத்திமா பள்ளியை அன்புடனே பாங்குடனே வாழ்த்துகிறேன். அற்புத பாத்திமா பள்ளியை அன்புடனும் பாங்குடனும் வாழ்த்துகிறேன் என்று 38 ஆண்டுகள் கடந்து விழா கொண்டாடும் இந்நாளில் எழுந்து ஒளிவீசு என்னும் குறிக்கோள் என்றும் நிறைவேறிட, உள்ளம் களித்திட, நெஞ்சம் குளிர்ந்திட வாழ்த்துகிறேன் என்று 100க்கு 100 எனும் சாதனைகள் தொடர்ந்திட, 100 பலகற்ற ஆசிரியர் ஓய்வின்றி உழைத்திட, நானிலத்தில் இப்பள்ளி நல் இடத்தை பெற்றிட, நானிலத்தில் இப்பள்ளி பாத்திமா கான்வென்ட் மெட்ரிக் பள்ளி நல் இடத்தை பெற்றிட, நாயகன் இயேசுவின் திருப்பெயரால் வாழ்த்துகிறேன் என்று மனதுக்கு ஊக்கம் தரும் மாமருந்தாம் இப்பள்ளி புனித பாத்திமா கான்வென்ட் மெட்ரிக் பள்ளி மலைக்க வைக்கும் சாதனைகள் புரிந்திட, செல்லம் வட்டி செல்ல பிள்ளைகளாம் உங்களை செல்லமுடனே வாழ்த்துகிறேன். மாணவர் தம் நலன் கருதி இப்பள்ளி மாற்றமில்லா நோக்கம் வைத்து மாண்புடனே நாளும் சிறந்திட, மனதார வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறேன். கரங்கள் தட்டி நாம் அனைவரும் இதே பூர்வமாக இந்த ஆண்டு விழாவிற்கான வாழ்த்துக்களை நாம் கரவொலி எழுப்பி இந்த வேளையில் உள்ளன்போடு அனைவரும் தெரியப்படுத்திக் கொள்வோம். அன்புமிக்கவர்களே, 38வது ஆண்டு இந்த பள்ளியினுடைய இந்த ஆண்டு விழாவில் நாம் நினைத்து பார்க்கிறோம். முதலாவதாக கல்வி, எஜுகேஷன். இந்த எஜுகேஷன் என்ற ஆங்கில வார்த்தை அதற்கு மூல வார்த்தையாக பார்க்கிறோம். இட் இஸ் டிரைவ்ட் ஃப்ரம் எ லாட்டின் வேர்ட். ஆங்கில வார்த்தைகளுக்கு எல்லாம் மூல வார்த்தைகள் லத்தீன் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்ப இந்த எஜுகேஷன் என்ற அந்த ஒரு சொல், அந்த வார்த்தைக்கு எஜுகாரே அப்படிங்கிற லாட்டின் வேர்ட் நமக்கு தெரியும். ஒரு சிலர் இருக்கு இல்லையா, எஜுகாரே எஜுகாரே அப்படிங்கிற அந்த லத்தீன் வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? To draw out, to bring out. அதுக்கு அர்த்தம் இந்த பள்ளியினுடைய கல்வியினுடைய ஒரு தரமானது ஒரு சிறிது நேரம் இந்த இடத்திலே நாம் கண்டுகொண்டோம். பிள்ளைகளிடம் இருக்கக்கூடிய திறமைகளை, படிப்பை, அந்த ஞானத்தை எந்த அளவிற்கு அவர்கள் இப்பொழுது மேடையிலே நடைபெற்ற கலை நிகழ்வின் வழியாய் அவங்க பெற்றோர் கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க, நம்ம பிள்ளைகள் இத்தனை அருமையா நடனம் ஆடுவார்களா, நம்முடைய பிள்ளைகள் இத்தனை அருமையா படிப்பாங்களா, நம்முடைய பிள்ளைகள் இத்தனை அருமையா கலை நிகழ்வுகளை செய்வார்களா என்று எல்லாரும் அதிசயத்தக்க வகையிலே இந்த மேடையிலே இந்த பிள்ளைகள் சற்று முன் அருமையாக தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். அதான் எஜுகாரே, டு டிரா அவுட், டு பிரிங் அவுட். இந்த பிள்ளைகளிட இருக்கக்கூடிய திறமைகள் முற்றிலும் முழுமையாய் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த ஆண்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதிலே நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். இப்பள்ளியினுடைய அன்பு மாணவ செல்வங்களே, நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ இந்த சமூகத்திலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தவறான ஒரு செயல் ஒன்றை ஒருவர் செய்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பள்ளியோ எந்த பள்ளியோ ஒரு மாணவன் அல்லது மாணவி ஏற்றுக்கொள்ள முடியாத தவறான ஒரு செயல் எதுவாக இருந்தாலும் சரி, அதை செய்து விடுவார் என்றால்
அவர்களை பார்த்து இன்றைக்கு சமூகம் உடனடியாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி ஒன்று உண்டு. அது என்ன கேள்வி தெரியுமா? நமக்கு தெரியும், நீ எந்த பள்ளியில் படிக்கிறாய், நீ படித்த பள்ளி எது, இதான் கேட்பாங்க. Which school you are studying? எதுல படிச்சுக்கிட்டு இருக்கிற? இந்த ஒரு கேள்வி உள்ளத்தை தைத்து விடும். அந்த மாணவன் அல்லது மாணவி யாராக இருக்கட்டும், அவங்க தான் படிக்கின்ற பள்ளிக்கும் அதன் நிர்வாகம் நிறுவனம் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் நான் ஒரு அவப்பெயரை வாங்கி விட்டு கொடுத்து விட்டேனோ என்று அந்த உள்ளமானது, உண்மையான ஒரு மாணவ மாணவியுடைய உள்ளம் வருந்தும் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஆகவே நான் இந்த பாத்திமா கான்வென்ட் மெட்ரிக் பள்ளியானது மாணவர்களுக்கு கல்வி மட்டுமல்ல, நல்லதொரு ஒழுக்கம், நல்ல மனப்பக்குவம் இதை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த பள்ளியின் பெருமையிலே நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இந்த செல்லம்பட்டி இந்த வட்டாரத்தில் இந்த பாத்திமா மெட்ரிக் பள்ளியானது, பாத்திமா கான்வென்ட் மெட்ரிக் பள்ளியானது எந்த அளவு இது தனித்துவம் வாய்ந்ததாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, எனவே இல்ல பள்ளியிலே ஒழுக்கம், அதே போல நல்ல மனப்பக்குவம், இதைத்தான் இங்குள்ள ஆசிரிய பெருமக்கள் மனதிற்குள் அவங்களுடைய ஆன்மாவிற்குள் பதியும் வகையில் அவர்கள் கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதில் ஐயமே கிடையாது. அன்பு மாணவ செல்வங்களே, இந்த வேளையில் நீங்கள் அனைவரும் இந்த பள்ளியினுடைய பெருமையை இந்த தரணைக்கு இந்த உலகத்திற்கு அறிக்கை செய்யக்கூடிய மெசஞ்சர்ஸ், ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஆஃப் த ஸ்டூடண்ட் இன் சென்ட் பாத்திமா கான்வென்ட் மெட்ரிக் ஸ்கூல், யூ ஆர் த மெசஞ்சர்ஸ் டு ப்ரொக்ளைம் த நேம் அண்ட் ஃபேம் ஆஃப் திஸ் பாத்திமா ஸ்கூல் என்பதை அன்பு மாணவ செல்வங்களே நீங்கள் மறந்து விடாதீர்கள். இந்த பள்ளியில பணியாற்றக்கூடிய ஆசிரிய பெருமக்கள் அவர்கள் தங்களுக்கு தானே ஒரு கேள்வியை இன்றும் கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த பள்ளியில பணியாற்றக்கூடிய ஆசிரிய பெருமக்கள் மிகுந்த அனுபவம் கொண்டவர்கள், மிகுந்த படிப்பறிவு கொண்டவர்கள், சந்தேகம் கிடையாது. ஆனால் பணியாற்றக்கூடிய ஆசிரிய பெருமக்கள் அவங்க ஒவ்வொரு நிலையிலும் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், வாட் இஸ் நெக்ஸ்ட், அடுத்து என்ன என்ற ஒரு கேள்வியை ஒவ்வொரு ஆசிரியரும் கேட்டுக்கொள்வார் என்று சொன்னால், அவர் ஒரு தேக்க நிலைக்கு இல்லாமல் ஒவ்வொரு நாளும் அவர்கள் இந்த பிள்ளைகளுக்காக மாணவ செல்வங்களுக்காக அவர்கள் தங்களை புதுப்பித்து கல்வியிலே உயர்ந்து கொண்டிருப்பார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே இன்று நாம் நினைத்து பார்க்கிறோம், இந்த பள்ளியிலே பணியாற்றக்கூடிய ஆசிரிய பெருமக்கள், இந்த பள்ளியில் பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் அனைவரும் அவர்கள் உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள் என்பதுதான் நிச்சயம். ஆகவே இந்த வேளையில நாம் நினைத்து பார்க்கிறோம், இந்த இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆண்டு விழா, நம்ம எல்லாருக்கும் சிறப்பாக இந்த நிர்வாகம் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் ஒரு சவாலை தான் விட்டு செல்கின்றது. ஆகவே வாழ்க்கைக்கு ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்க வேண்டும். இன்னைக்கு நடைபெற்ற ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். தொடக்கத்துல பாத்தீங்கன்னா முதல்ல பலூன் விடப்பட்டது, அது நின்று புறா எல்லாம் விடப்பட்டது. நீங்க ஒரு இதை கேட்டிருப்பீங்க, ஒரு ஆசிரியர் மாணவன்கிட்ட கேட்கிற சொல்லிட்டு, டேய் நான் சொல்றேன் பாரு, 7 7 14 சரிதானா? அவன் சரிதான். பானாலும் பானாலும் 28 சரிதானா? சரிதான் அப்படிங்கிறான். 500 500 1000 சரிதானா? சரிதான் அப்படிங்கிறான். இப்ப நான் உன்கிட்ட கேட்கறேன் சொல்லு, 1,08,035 2,03,058 எத்தனை அப்படின்னு கேட்கறான். உடனே அவன் பதில் சொல்றான், சார் என்ன சார், லேசானதெல்லாம் நீங்க கேட்டுட்டீங்க, கடினமானதை ஏன்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்றான். அதே போல தொடக்கத்துல இந்த நிகழ்ச்சியை பாருங்க, பலூன் விடும்போதும் புறா விடும்போதும் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் வந்திருக்கக்கூடிய மதிப்புக்குரிய மேடம் திலகராணி சொன்னாங்க, முடிச்சுட்டு வந்த உடனே, நீங்க எல்லாம் எளிதான பலூனை விட்டுட்டு வந்துட்டிய, நாங்கள் இந்த புறா விடுவதற்கு அதை எவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டு வந்தோம் என்று அவர்கள் சொன்னார்கள். இந்த மேடையில் வச்சுதான் அவங்க சொன்னாங்க. இப்ப நாங்க உடனே
மேடத்துக்கு என்ன சொன்னோம்னா, புறாவை உங்க கையில கொடுத்து விட சொன்னதுக்கு என்ன காரணம்னா, உங்களுக்கு முழுமையான சுதந்திரத்தை கொடுத்துருக்குறோம், உங்களுக்கு எல்லாம் சுதந்திரத்தை கொடுத்துட்டு நாங்க வெறும் பலூனை விட்டோம் அப்படின்னு. சுதந்திரம். இந்த பள்ளியிலே ஆசிரிய பெருமக்கள் மாணவர்கள் அனைவருக்கும் சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. The freedom with responsibility. அதான் முக்கியம். சுதந்திரம் என்பது தனிப்பட்ட ஒரு நிலை. எப்பொழுதுமே நாம இன்னைக்கு ஃப்ரீடம் வித் ரெஸ்பான்சிபிலிட்டி, எந்த அளவிற்கு ஆசிரியர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் ஒரு சுதந்திரம் ஃப்ரீடம் கொடுக்கப்பட்டதோ அங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்மளுடைய அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறது, என்னுடைய கடமை என்ன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அனைவருக்குமாக இந்த இடத்துல நாம சொல்லுகிறோம், வாழ்க்கை ஆசிரியர் பெருமக்களாகட்டும், இந்த பள்ளியிலே பயிலக்கூடிய மாணவ பெருமக்களாக இருக்கட்டும், வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம், அதை கடக்க முயல வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு கடமை, அதனை நிறைவேற்ற வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு சவால், அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை ஒரு வாக்குறுதி, அதை நிறைவேற்ற வேண்டும். வாழ்க்கை ஒரு பயணம், அதை தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும். வாழ்க்கை இன்பமானது, அதனை அறிந்து கொண்டு அனுபவிக்க வேண்டும். ஆகவே இந்த நாளிலே இந்த பள்ளியினுடைய நிர்வாகம், தலைமை சகோதரி, அருட் சகோதரிகள், ஆசிரியர் பெருமக்கள், அன்பு மாணவ மாணவியர்கள், அருட்தந்தையர்கள், அருட் சகோதரிகள் அனைவருக்கும், இங்குள்ள பணியாளர்கள் அனைவருக்கும் இதயம் நிறைந்த இன்றைய விழாவினுடைய, ஆண்டு விழாவினுடைய நல்வாழ்த்துக்களை பணிவோடும் தாழ்மையோடும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வணக்கம். Thank you father for your valuable message. How are you ready to watch something special with our classmates? அனைவருக்கும் மாலை வணக்கம். சீற்றத்தில் பொங்கியது ஆறும் ஏரியும் மட்டுமா? மனித நேயம் சேர்ந்துதானே? மனித நேயம் என்பது மங்காமல் ஒரு ஜீவன் அலி போல நாமும் ஓட வேண்டும் என்பதை வலியுறுத்த வருகிறோம் மூன்றாம் வகுப்பு மாணவராகிய நாங்கள். UKG.
Akshini from first standard. V.N. Bhuvisha from second standard. இனிய மாலை பொழுதில் நமது பாதிமாத்தான் ஒன்றினுடைய பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள அருட்தந்தைகள் அனைவரையும், சிஸ்டர்கள் அனைவரையும், கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், ஆசிரியர்கள், பெற்றோர் மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு விழாவானது நமது பள்ளியில் மட்டும் நடக்கவில்லை, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் தமிழக முதல்வர் அவர்கள் நடத்த சொல்லி உத்தரவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் கடந்த வாரத்திலிருந்து தொடர்ந்து 10க்கு மேற்பட்ட பள்ளியில் கலந்து கொண்டுள்ளோம். இந்த விழா நடத்த சொல்வதன் நோக்கம் மாணவர்களையும் ஆசிரியர்களையும் ஊக்குவிக்கும் நோக்கத்தோடு கழக தலைவர் அவர்கள் தொடர்ந்து இந்த விழாவை இந்த மாதம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த விழாவில் தொடர்ந்து பல கலை நிகழ்ச்சிகள் உள்ள காரணத்தினால் மாணவர்கள் ஆசிரியருடன் இணைந்து நல்ல முறையில் பள்ளி கற்று அரசு பதவிகளில் வர வேண்டும் என்றும், மாணவர்கள் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்கும் பாடத்தை கவனத்துடன் கற்று நல்ல நிலையில் ஒரு உயர் பதவிகளுக்கு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடப்பதால் காரணத்தை கருதி கண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Those who appeared in public examination and received highest marks and delivered the message. J. Kritika, 2021-22 batch. Devi, 2022-23 batch. Attendance prize, Yoga Lakshmi from 10th standard. இந்த பள்ளியின் ஆண்டு விழாவில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல வந்து மாலை வணக்கத்தை விட நான் முத பள்ளி நிர்வாகிகள் அனைவருக்குமே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா காவல்துறை பணி வந்து எவ்வளவு சிரமங்களுக்கு இடையில எவ்வளவு மன அழுத்தத்துக்குரிய பணின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும், பெற்றோர்களுக்கும் தெரியும், ஆசிரியர்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இது வந்து எனக்கு மன அழுத்தத்திற்கு மருந்து. உண்மையிலே ஒரு ஹாஃப் அன் அவர் தான் உட்கார்ந்து மேடம் கேட்டதுக்கே சொன்னேன், மேடம் ஒரு ஹாஃப் அன் அவர் தான் என்னால் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். இப்போ 2 hours ஆச்சு. நான் வந்து மிஸ்டு கால் வந்து நிறைய இருக்குது, நான் அந்த மிஸ்டு காலையே பார்க்கல, பார்த்தா போகணுன்றதுனால உண்மையிலே வந்து முதல்ல வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கருவுற்றார்
ஒரு குழந்தைக்கு தாயா இருப்பாள். கருணையுற்றதால் உலகிற்கே அன்னையானார். இது யாருக்கும் தெரியும், அன்னை தர்சா அவர்கள். அவர் கருணையுற்றதால் உலகிற்கே தாயானார். அது போலதான் இந்த என்னது இந்த பள்ளியின் சகோதரிகள் அனைவருமே உங்க மாணவ மாணவியர்கள் அனைவருக்குமே தாயா இருந்து பணி செய்து வருகிறார்கள். கல்வி வந்து என்ன சொல்லுவாங்க, கல்விக்கு கரையில கற்றவர் நாள் சில. கல்வி கற்று வந்து என்னது இறக்கும் வரை வந்து நம்ம என்ன ஒவ்வொரு விஷயங்களையும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அதே போல சகோதரிகள் வந்து இந்த பள்ளியை வந்து நல்ல முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சின்ன கதை மட்டும் சொல்றேன். உலகத்திலேயே என் தாய் அழகானவள் அப்படின்னு சொல்லுது. உலகத்திலேயே தாய் அழகானவள், யார் எல்லாம் அழகான பெண்களோ அவங்க எல்லாருமே கொண்டு வந்து நிறுத்துறாங்க இவளா உன் தாய் அப்படின்னு. யாரையுமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லுது. எல்லாம் ஆளாளுக்கு தேடுறாங்க. அந்த குழந்தையும் கடைசியில் செய்யுது, தேடி எந்த பெண்ணை கொண்டு வந்து நிப்பாட்டினாலும் என்ன சொல்லுது அந்த குழந்தை, என்னோட தாய் இல்லை அப்படிங்குது, என் தாய் இதை விட அழகானவள் அப்படிங்குது. இவங்களால எங்கன்னே கண்டுபிடிக்க முடியல. திடீர்னு ஒரு பெண் வர்றா, இந்த குழந்தை ஓடி போகுது, இவள் தான் என் தாய் அப்படிங்குது. இதை பார்த்த எல்லாருமே என்ன செய்யறாங்க, அந்த தாயை பார்த்த உடனே அதிர்ச்சி விட்றாரு. என்ன காரணம் அப்படின்னா, உலகத்திலேயே அவலட்சணமான உருவம், அவலட்சணமான முகம் இருக்கும் அப்படின்னா அந்த பெண்ணா தான் இருப்பா, அவ்வளவு ஒரு கோரமான முகம். ஆனா அந்த குழந்தை என்ன சொல்லுது, உலகத்திலேயே என் தாய் அழகானவள் அப்படின்னு அடையாளம் காண்பிக்குது. இப்ப என்னது மாணவிகள், அதாவது நம்ம குழந்தைகள் எல்லாமே சரியா தான் இருக்காங்க. வளர்க்கும் பெற்றோர்கள் நாம் தான் வந்து என்ன பண்ணணும், குழந்தைகளை சரியாக கவனிக்கணும். உங்கள்கிட்ட இருக்கிற நேரத்தை விட பள்ளிகள்ல வந்து அதிக நேரம். பள்ளிகள் வந்து உண்மையிலே தனது குழந்தை படித்து ஒரு நல்ல நிலைக்கு, இப்போ எனக்கும் அதே தான். என்னோட ஆசிரியர்கள்லாம் வந்து சிவகாசி. நான் படித்த கல்லூரி மாணவ பருவம் எல்லாமே வந்து என்னது சிவகாசி. இப்பயுமே வந்து என்னது என்னோட பேரை கேட்டாலே என்னோட ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லி அவங்க பெருமையா பேசிக்குவாங்க அத்தனை ஆசிரியர்களும். அப்ப என்னது தன்னோட குழந்தை வந்து ஒரு நல்ல இடத்தை இருப்பதை விட ஆசிரியர்கள் தன்னுடன் பயின்ற மாணவியரோ மாணவர்களோ ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்களாக இருக்கும் போது ஒரு நல்ல நிலையில் இருக்கும்போது அவங்களுக்கு என்னது நம்ம கொடுக்கக்கூடிய குருதட்சணை, ஆசிரியர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய குருதட்சணை எது, உங்களுடைய முன்னேற்றம் நல்ல நிலைமையில் வந்து என்னது அவங்கள வந்து ஒரு நேரம் நீங்கள் பார்க்கறது, அதுதான் நீங்கள் கொடுக்கக்கூடிய குருதட்சணை. வேறு எதுவுமே தேவை கிடையாது. துரோணாச்சாரியருக்கு ஏகலவன் கொடுத்த மாதிரி நீங்கள் கட்டைவரில் கொடுக்க வேண்டாம். சாந்திபடி முனிவர் கிருஷ்ணர் கொடுத்த மாதிரி இறந்த குழந்தையை மீட்டு கொடுக்க வேண்டாம். எந்த குருதட்சணையும் தேவையில்லை. நீங்க கொடுக்க வேண்டியது, நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய குருதட்சணை குருவிற்கு மரியாதை. நீங்க வந்து நல்ல நிலையில இருக்கிறது மட்டும்தான். குருவிற்கு மரியாதை கொடுக்கக்கூடிய அத்தனை மாணவ மாணவியர்களுமே என்ன செய்வாங்க, வாழ்க்கையில் நல்லா கவனிச்சு பாருங்க. உயர்ந்த நிலையில், உயர்ந்த நிலையில் எந்த ஒரு நிலைனாலும் சரிதான், அது எந்த எல்லா டிபார்ட்மெண்ட்னாலும் சரிதான், இல்ல சமூகத்துல ஒரு நல்ல பொறுப்புல இருக்கிறவங்க உயர்நிலையில இருக்கிறவங்க அத்தனை பேரையுமே நீங்க விசாரிச்சு பாருங்க. குருவிற்கு மரியாதை கொடுப்பவர்கள் அத்தனை பேருமே, குருவிற்கு மரியாதை கொடுக்க கொடுக்க உங்களது நிலை உயரும். சொல்றதுக்கே வந்து ஒரு சில நேரங்கள் வந்து இந்த நேரம் வந்து ஆண்டு விழா தான் இருந்தாலும் ஒரு சின்ன மெசேஜ் இது, ஆசிரியர்கள் மேல வந்து புகார்கள் வந்து அதிகம் கொடுக்கறது எதுனா, நம்ம குழந்தைகள் ஒரு குழந்தையை நம்மளால வந்து சமாளிக்க முடியல, இத்தனை குழந்தைகளையும் நல்ல நிலையில் வந்து கல்வி கற்பித்து அவங்க ஒரு சமூகத்து சமுதாயத்தில் நல்ல உயர்நிலையில் இருக்கிறவங்க தான் அவங்க வந்து பாடுபடுறாங்க. அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது என்னது, ஆசிரியர்கள் அடிக்கிறாங்க, ஆசிரியர் கையில் பிரம்பை வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா எந்த கையிலையும் பிரம்பு எடுத்தாச்சு கொடுத்தாச்சு, பிரம்பெல்லாம் நாங்கள் எடுக்க முடியாது. ஆசிரியர்கள் கையிலையும் பிரம்பு கிடையாது, காவல்துறையிலும் பிரம்பு கிடையாது. எங்க இருக்குது, ஃபுல்லாகவே சிறைச்சாலைகள் திறக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலைகள் என்னது, கையிலெல்லாம் ஆசிரியர்கள் கையிலெல்லாம் பிரம்ப கீழே போட்டாங்க. அவங்களுக்கு எதுவுமே ஆக போறதில்ல. குழந்தைகளை வந்து படிச்சா என்ன படிக்காட்டி என்ன, ஆனா அவங்களோடது என்ன, நம்மிடம் பயிலும் குழந்தைகள் நல்ல முறையில் சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதனாக உருவாக வேண்டும், சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல பெயர் எடுக்கணும், அதுதான் அவங்களோடது. அதுக்காக நம்ம என்ன பண்ணிட்டோம், பெற்றோர்கள் நம்ம வீட்லையும் நம்ம குழந்தைகள் என்ன செய்யணும், நல்லதை சொல்லி கொடுக்கணும்,
ஸ்கூலில் அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. எதனால என்னது ஸ்கூலை சொல்கிறீங்க, பள்ளிகளை சொல்கிறீங்க? எல்லா ஆசிரியர்களுமே துரோணாச்சாரியர்கள் தான். எல்லாமே அவங்களுக்கிட இருக்கிற அத்தனை கலைகளையுமே கற்பிக்கிறாங்க. நம்மளது குழந்தைகள் அர்ஜுனர்களாய் வளருவது நமது நம்ம பெற்றோர்கள் கையில் தான் இருக்குது. அதனால் என்னது பெற்றோர்கள் எல்லாருமே குழந்தைகளை வந்து கொஞ்சம் நேரம் கொடுங்க. குழந்தைகள் வந்து அவங்களோட நிலையில் கரெக்டாக இருக்காங்க. பெற்றோர்கள் தான் நீங்கள் சரி பண்ணிக்கணும், உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கிடணும். அதனால் என்னது வாய்ப்பு வந்து கொடுத்ததுக்கு வந்து முதல் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளி வந்து மென்மேலும் வளர்ச்சி அடைந்து நல்ல பெயர் பெற்று சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல பெயர் எடுக்க வந்து வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தேங்க்யூ மேடம், தேங்க்யூ மேடம் ஃபார் யுவர் கண்டினியூஸ் அண்ட் சியர்ஃபுல் வேர்ட்ஸ். Good evening, Chief Guest, dear sisters, parents, teachers, and my dear friends. Today's presentation is not just about entertainment. It is also an expression of faith and gratitude that we hope with inspiring and uplift our spirit. So let's welcome our wonderful 5th standard dancers with open hearts and minds. அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய விளக்க காட்சி வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, இது நம்பிக்கை மற்றும் நன்றியின் வெளிப்பாடாகவும் உள்ளது. எங்கள் ஆவிகளை ஊக்குவிக்கும் மற்றும் மேம்படுத்தும் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே இந்த அற்புதமான 5th வகுப்பு நடன கலைஞரை சிறந்த மனதுடன் வரவேற்போம்.
kindly invite Mrs. Jayanti Muthuraman to give away the prizes from 5th to 10th standard students. J. Devadarshini from 5th standard. E. Mohit Charan from 6th standard. M. Shadurthika from 7th standard. G. Kamali from 8th standard. S. Sabina from 9th standard. B. B. Kavidarshan from 10th standard. Attendance prize, Yoga Lakshmi from 10th standard. Now Mrs. Jayanti Muthuraman will deliver the message. அவன் ஆடுறேன் தெரிய மாட்டேங்குது, யாரோ நீ தட்டுற நடிச்சு. என்னை இங்கு சிறப்பு விருந்தினராக அழைத்த சிஸ்டர் அவர்களுக்கும், விருந்தினராக வந்திருக்கும் ஃபாதர் அவர்களுக்கும், ஆசிரியர் அவர்களுக்கும், பெற்றோர் அவர்களுக்கும், மழலை செல்லும் அவர்களுக்கும் இரவு வணக்கம். இந்த ஃபாத்திமா ஸ்கூல் வந்து எனக்கு தெரிஞ்சு 23 வருஷமா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்க ரிலேஷன்ல நிறைய பசங்க அங்க படிச்சிருக்காங்க. இன்னைக்கு பிரசிடென்ட்ன்ற முறையில நிறைய பேர் என்னை இன்வைட் பண்ண வந்திருக்காங்க. எங்க படிச்சீங்கன்னு கேட்டா ஃபாத்திமா ஸ்கூல்லன்னு சொல்லுவாங்க. அவங்க நல்ல ஜாப்ல இருந்து வருவாங்க. எல்ஐசியில இருந்து வந்திருக்காங்க, டீச்சர்ஸ் தான் வந்திருக்காங்க, இன்னும் பல ஜாப்ல இருந்து வந்திருக்காங்க. அப்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும், நம்ம ஊர்ல உள்ள ஸ்கூல்ல இருந்து ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. அப்படி இருந்தும் அவங்க கிட்ட வரும்போது ரெஸ்பெக்ட், ஒரு ஒழுக்கம் கலந்த ஒரு உணர்வோட வருவாங்க. ஒழுக்கம் கலந்த, ஒழுக்கம் உள்ள படிப்பே உயர்வு தரும். அந்த வகையில் ஃபாத்திமா ஸ்கூலில் வந்து அந்த இது வந்து 100% வந்து உயர்வான பள்ளி. ஒழுக்கம்ன்ற வந்து இயற்கையிலே பிள்ளைங்களுக்கு வளர்த்துறாங்க. அது வந்து எங்கள் பிள்ளைகளே நிறைய பிள்ளைங்க படிச்சிருக்காங்க. அவங்களோட மரியாதையான பேச்சு, அவங்க பெரிய ஆளானாலும் அவங்களுடைய ரெஸ்பெக்ட், அந்த மரியாதை கொடுக்கறது மாறாமல் அவங்க நல்லா அந்த வகையில் இருப்பாங்க. அந்த வகையில் ஸ்கூல் வந்து சிஸ்டர்ஸ் அவர்களால் பெருமையாக இருக்கிறது. அதே போல் பேரண்ட்ஸ்க்கு ஒரு வேண்டுகோள் சொல்கிறேன். எஸ்ஐ மேடம் சொன்ன மாதிரி நம்மளுக்கு குழந்தைகள் இந்த காலத்தில் என்ன முக்கியம், குழந்தைகள் தான், அவங்க தான் வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த ஃபாத்திமா ஸ்கூலில் ஒழுக்கத்தையும் அறிவையும் 100% கற்றுக் கொடுத்து குழந்தைகளுக்கு அனுப்புகிறாங்க. அதை நம்மளும் கொஞ்சம் அவங்களுக்கு வளர்க்கணும். இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து குழந்தைகளை வீட்டை கவனிக்க முடியாத அளவுக்கு உலகம் ஃபாஸ்டாக போயிட்டுருக்கு. அப்படி இருந்தாலும் அவங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி நம்ம குழந்தைகளுக்காக அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரு ஊக்கம். ஏதோ ஸ்கூலில் போகிறாங்க படிச்சுட்டு வராங்கன்னு இல்லாமல் நம்ம வீட்டில் அவங்கள கவனிக்கிற விதம் தான் அவங்க பிற்காலத்தில் பெரிய ஆளாக வர்றதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என் ஒரே முடிச்சுக்கிறேன். எல்லா பேரண்ட்ஸ்க்கும் நன்றி, சிஸ்டர் ஃபாதர் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். Thank you ma'am for your message. Where the hands are, the eyes follows. Where the eyes are, the mind follows. Where the mind goes, the expression follows. Where there is expression, more Navarasa is above. Where rhythm, grace and tradition. Find expression in the most universal.
language of humanity dance. Folk dance come from the people, for the people. They are usually passed down from generation to generation and they depict the history and culture of the people who perform them. அனைவருக்கும் மாலை வணக்கம். தமிழ்நாட்டின் பாரம்பரிய கலைகளின் நாட்டுப்புற கலையும் ஒன்று. நாட்டுப்புற கலைகள் தமிழ்நாட்டின் பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றை வெளிப்படுத்துவதற்காக இருக்கின்றன. ஆனாலும் வளர்ந்தோறும் சூழலில் அக்கலைகள் அழிந்து கொண்டே வருகின்றன. அக்கலைகளை மீண்டும் உயர்ப்பித்து மக்களிடம் விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்துடன் எமது 9ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் தங்கள் முன் நடனமாட வருகிறார்கள். தரிகடகம் கஜம் தலகடகம் கஜம் ஜம் ஜம் கஜம் தக்கஜம் கஜம் தக்கத்தி தக்கஜம் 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 தக்கத்தி தக்கஜம் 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 வல்லமையில் தன்னை மறந்திம்ப நடமாட மிக விழுந்தது கண் அசைவில் கதிரவனும் கனிவுடனே கடல் அலையில் மறைந்தது தன்னை விடமன்றி நடமாட எவரும் மயதன்னழகு பொன்னிரவி சிலிர்த்தது வண்ணமயில் தன்னை மறந்திம்ப நடமாட மிக விழுந்தது கண் அசை கதிரவனும் கனிவுடனே கடல் அலையில் மறைந்தது தன்னை விட மண்ணில் நடமாட எவரும் தயனே நினைந்தது வரும் வண்ணமயதன் அது பொன்னிரவி சிலிர்த்தது கண் அசைவு கதிரவனும் கனிவானை கடலாகும் மறைந்தது Thank you.
battle between old version and new version through their dance. I'm eagerly waiting to see their performance. Are you? Isai, moligalai kadandhadu, manidhanin unargalodu ondrindhadu. Isai, nam kavalaigalai marakka udavu parundhu. Magichiyai kondu aadum velaiyil adu namakku virundhu. இசை இதில் தடிக்க வருகின்றோம் நானும் என்னோட நண்பர்களும். ஆண்டவர் படைச்சா எதிர்த்த கொடுத்தா அனுபவி ராஜா அனுப்பி வச்சா என்ன அனுபவி ராஜா அனுப்பி வச்சா ஆண்டவர் படைச்சா எங்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜா அனுப்பி வச்சா என்ன அனுபவி ராஜா அனுப்பி வச்சா அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிகப்பெரு மக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம். அவசியம் எனக்கு, நான் சொல்ற தமிழ் பாட்ட பாடு. பாட்டு பாடவா, பாட்டு பேசவா, பாடும் சொல்லவா, பறந்து செல்லவா, பாலிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாடு தேடி ஓடி வந்த காலை அல்லவா. பாட்டு பாடவா, பாட்டு பேசவா, பாடும் சொல்லவா, பறந்து செல்லவா, பாலினாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாடு கேடி ஓடி வந்த காலை அல்லவா. பாட்டு பாடவா, பாட்டு பேசவா, பாடும் சொல்லவா, பறந்து செல்லவா. ஹலோ, நான் வருத்தமில்லா வாழ்வு சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
புறா ஆட வேண்டுமானா இளவரசர் பாட வேண்டும். பாட வேண்டுமா? வசந்த முல்லை போலே வந்து அறிந்து ஆடும் பெண் புறாவே, வசந்த முல்லை போலே வந்து அறிந்து ஆடும் பெண் புறாவே. இப்படியே உசுப்பெட்டி உசுப்பெட்டி உடம்பு ரணகலமாக்கிட்டாயா? Yes, Sushmika from LKG. R. Harvin from UKG. A.D. Harshavardhan from First Standard. K. Hansik from Second Standard. A. Magivasha from Third Standard. C. Pooja from Fourth Standard. Father. இப்பவே கண்ணை கட்டுது. நான் சொல்லலப்பா, நம்ம சிறந்த நகைச்சுவையாளர் வடிவேல் சொன்னதை இங்க திரும்ப ஞாபகப்படுத்தினாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த நடனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லா ப்ரோக்ராமுமே சூப்பர் தானே? கருவணி எழுப்பி நம்ம பிள்ளைகளை நல்லா பாராட்டுவோமா? சத்தமா செல்லம் பட்டி அதிர்றது இல்லை அப்படின்னு சொல்லணும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நடந்த நிகழ்வை என்னடா பேசுறதுன்னு யோசித்துக்கிட்டு இருந்தேன். அப்பதான் இந்த டான்ஸ் எனக்கு நல்ல ஒரு உதவி பண்ணிச்சு. பழமை புதுமை, பழமை புதுமை. அந்த பக்கம் உள்ளவங்க எப்படி ஆடுறாங்க? இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் மாதிரி நல்லா துள்ளி குதிச்சு சந்தோஷமா பாடினாங்க. இந்த பக்கம் பாடினவங்கள ஆடினவங்கள எப்படி ஆடுனாங்க பாடினாங்க? அந்த காலத்துல எந்த காலம்? அந்த காலம். இதுல யார் யாருக்கு இங்க டான்ஸ் ஆடினவங்க எல்லாம் பிடிச்சதுன்னு கையெழுத்துங்க பாக்கலாம். பெற்றோர்கள் இந்த பக்கத்துல ஆடினவங்க இல்ல இல்ல, இந்த பக்கத்துல நல்லா ஆடினாங்கன்னு சொல்லி சப்போர்ட் பண்றவங்க எத்தனை பேர் கையெழுத்துங்க? ஒன்னு ரெண்டு. இந்த சைடு பழமை, பழமை
ஓகே பழமை. அந்த பக்கத்துல ஆடினவங்க நல்லா ஆடினாங்கன்னு எத்தனை பேர் கைதுக்குறீங்க? ஒரு சில பேர் ரெண்டுக்குமே கையை தூக்குறாங்க, என்ன சொல்றது அவங்களெல்லாம். இதுதான் நன்றி, இதுதான் இன்றைய உலகம். பழமைக்கும் புதுமைக்கும் ஒரு போட்டி. இந்த போட்டியின் மத்தியில் இன்று கல்வியானது கற்றுத்தரப்பட வேண்டும். பெரியவர்கள் இன்னைக்கு உள்ள பார்த்து இருக்கிற பிள்ளைங்களை சொல்ற ஒரே ஒரு கம்ப்ளைண்ட், என் பிள்ளைங்களை வளர்க்கவே முடியல ஃபாதர், என் பிள்ளைங்களை வளர்க்கவே முடியல. கொஞ்சம் அமைதியா இருந்தா நான் நல்லா சொல்லுவேன், இல்லைனா நான் உடனே முடிச்சிருவேன். வந்து கவுன்சிலிங்க்கு வருவாங்க ஆலோசனைக்கு பெற்றோர்கள். ஃபாதர் எங்க வீட்டில் பெரிய பிரச்சனை, நான் சொல்றதுக்கு முன்னாடியே அவன் சொல்லி அவன் சொல்றது தான் கேட்க வைக்கிறான். நான் முன்னாடி பழமைவாதிகள் என்ன சொல்லுவோம், நாங்க சொன்னத பிள்ளைங்க கேட்பாங்க. காவல்துறை அதிகாரி அதிகமா நல்லா சொன்னாங்க, பிரம்ப எடுக்கலன்னா என்ன ஆகும், காவல்துறை அதிகாரிகளும் பிரம்ப எடுக்கலன்னா எங்க போய் என்ன வேண்டியிருக்கோம், சிறைச்சாலையில என்ன வேண்டியிருக்கும். இதுதான் பழமைவாதிகளாக இருக்கின்ற பெரியவர்களுடைய மனநிலை. இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க ஜாலியா இருக்கிறோம், சுதந்திரமா இருக்கிறோம், உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? ஆடினது எதோ எந்த பாட்டுக்கு, ஒரே பாட்டுக்கா வேற வேற பாட்டுக்கா? தயவு செய்து பதில் சொல்லுங்க. அவங்க ஆடினது ஒரே பாட்டு தானே, பழமை பாட்டுக்கும் ஆடினாங்க புதுமை பாட்டுக்கும் ஆடினாங்க, கடைசியா என்னாச்சு, ரெண்டுமே கலந்துருச்சு. இத நினைச்சு எல்லாமே தலை சுத்துதேன்னு சொல்லிட்டு வடிவேல் அமர்ந்தது மாதிரி எல்லாமே ஆயிடுச்சு. அன்பார்ந்த ஆண்டு விழாவை சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அருட்பணியாளர், கிறிஸ்து இல்லத்தினுடைய அதிபர், எங்கள் பகுதியில் முத்தானவர், இன்னும் சொல்ல போனா சொத்தானவரும் கூட சொல்லலாம், எல்லாரோடையும் இனிமையாக பழகி எங்களுக்கு ஒரு மூத்த அர்ப்பணியாளராக இருந்து வழி நடத்தக்கூடிய அர்ப்பணியாளர் அருள்ராஜ் அவர்களே, மற்றும் வந்திருக்கின்ற விருந்தினர்களே, 38வது ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற, இதை வழி நடத்தி கொண்டிருக்கின்ற பாத்திமா கான்வென்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் அருட் சகோதரிகளே, வந்திருக்கின்ற அருட்தந்தையர்களே, அருட் சகோதரிகளே, அன்பான ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தி இதுதான். விவிலியத்தில் மத்தேயு எழுதிய நற்செய்தி, மத்தேயு எழுதிய நற்செய்தி 7வது அதிகாரம் 17, 18, 19, கொஞ்சம் நல்லா காது கொடுத்து கேளுங்க, ஒரு முக்கியமான செய்தி. நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நச்சு கனிகளை கொடுக்கும். திரும்ப வாசிக்கிறேன், நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமும் நச்சு கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் நச்சு கனிகளை கொடுக்க இயலாது, கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது. நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு நெருப்பில் எரியப்படும். இந்த செய்தி என்னன்னா, நமக்கு தெரிஞ்சதுதான், சிம்பிளா சொல்லணும்னா, நல்லா இருக்கிற மரம், நல்லா கவனிக்கக்கூடிய மரம், நல்லா வெட்டப்பட்டு சீர்படுத்தப்படக்கூடிய மரங்கள் நல்ல பலனை கொடுக்கும். வெட்டப்படாம கவனிக்காம அந்த மரத்தை பத்தியே எந்த விதமான அக்கறை கொள்ளாத மரம் எப்படி இருக்கும், பலனை கொடுக்காது, வெட்டப்படும், அழிக்கப்படும். இதுதான் நம்ம குடும்பங்க, நம்ம குடும்பமும் இதுதான். நல்ல பெற்றோர்களாக இருக்கக்கூடிய மரத்தினை கொண்டிருப்பவர்கள் தங்களது பிள்ளைகளை நல்ல கனி கொடுக்கின்ற மரங்களாக உருவாக்குவார்கள். உண்மையாகவே இந்த காவல் அதிகாரி வந்திருந்தாங்க, அவங்களை பார்க்க ரொம்ப பெருமையா இருந்தது. ஏன்னா ஒரு காலத்துல நாங்கெல்லாம் 1986 நமது கருமாத்தூர் மண்ணிலே படித்தோம். அப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ல போய் உட்கார முடியாது,
எடுத்த உடனே என்ன வார்த்தை வரும்? கெட்ட வார்த்தை தான் வரும். போய் உட்கார்ந்தோம்னா ஒரே சண்டை. பஸ் எப்படி இருக்கும்? சண்டை கடையா இருக்கும். தொங்கிட்டு போடுறதும், அசிங்கப்பா பேசுறதும், வெட்டுறதும், குத்துறதும் இதுதான் இருந்தது. ஆனால் இன்று பஸ்ஸிலே பேருந்திலே போகின்ற பொழுது மிக அமைதியாக, ரொம்ப டீசெண்டா, ரொம்ப மரியாதை கொடுத்து பேசக்கூடிய ஒரு சமூகமானது இன்று உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கு காரணம் கல்வி. நாம் பெற்ற கல்வி, பெற்றோர்கள் பெற்று இன்று நமது பிள்ளைகள் பல இடங்களிலே அதிகாரிகளாக, நல்ல தலைவர்களாக, சிறந்ததொரு மனிதர்களாக உருவாக்கப்பட்டு இருக்கின்றார்கள். காரணம், அவர்கள் நல்ல கனி கொடுக்கின்ற மரங்களாக இருந்தார்கள். அதே வேளையிலே ஒரு சில பேரை பார்க்கும் பொழுது ரொம்ப வருத்தமா இருக்கு. போதைக்கு அடிமையாகி, கெட்ட வார்த்தைகளை பேசி, குடும்பத்துல ஒரு ஒழுக்கம் இல்லாம, சமாதானம் இல்லாம, விவகாரத்தில் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணி, நல்லா இருக்கிற குடும்பங்களை எல்லாம் பிரிச்சு விட்டு இப்படி இருக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது வருத்தமா இருக்குது. எனவே அன்பர்களே, இந்த ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு நன்றி சொல்லுகின்ற வேளையிலே, நல்ல மரங்களாக இருப்போம், நல்ல கனிகளை கொடுப்போம். நமது சமுதாயம் என்பது இரண்டும் கலந்தது. பழமையும் வேண்டும், புதுமையும் வேண்டும். பழமைகளை புரிந்து கொள்ள வேண்டும், புதுமையையும் புரிந்து கொண்டு இணக்கமாக செல்லக்கூடிய ஒரு பாலங்களாக பெற்றோர்கள் அமைய வேண்டும். அதைத்தான் ஆசிரிய பெருமக்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள், அருட் சகோதரிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள், இன்னும் பல தலைவர்களும் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தேவை வேற்றுமையில் ஒற்றுமை, ஒற்றுமையில் வேற்றுமை என்ற சிந்தனையோடு இந்த மாணவ செல்வங்களை, இவர்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரிய பெருமக்களை, வந்திருக்கின்ற பெற்றோர்களை, வந்திருக்கின்ற விருந்தினர்களை மனமாற வாழ்த்தி, என்னை அழைத்து சிறப்பு விருந்தினராக அழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களது வாழ்க்கை சிறப்பாக அமையட்டும். இந்த பகுதியிலே உங்களது பிள்ளைகள் இந்திய நாட்டு, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய நாட்டில் மட்டுமல்ல, அகில உலகமெங்கும் சிறந்ததொரு தலைவர்களாக வளர வாழ்த்த உங்களுக்காக ஜெபித்து இறை ஆசிரை உங்களுக்கு வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம். Dancing is surely the most basic and relevant of all forms of expression. Nothing else can so effectively give outcomes to an inner experience. It's now time for us to enjoy the performance that our talented dancers have meticulously prepared. So let me invite our dancers from 7th standard students in our midst. அனைவருக்கும் மாலை வணக்கம். நடனம் என்பது நிச்சயமாக அனைத்து வடிவங்களிலும் மிகவும் அடிப்படை மற்றும் பொருத்தமானது. வேறு எதையும் திறம்பட காட்ட முடியாது. எங்கள் திறமையான நடனம் மிகவும் எளிதாக இருக்கும். நடிப்பை நாம் அனுபவிக்க வேண்டிய நேரம் இது. அவர்களை ஒரு பெரிய கரகோஷத்துடன் வரவேற்கவும். Thank you.
चमक चमक देखो बिजली के चमके मन धड़काए बदरवा मन धड़काए बदरवा பாருங்க யாரோ ஒரு புலவர்களும் அவருடைய சீடர்களும் வந்துட்டு இருக்காங்க.
என்னாச்சு யோகா, வந்துட்டோமா? ஆமா கீர்த்தி, வந்தாச்சு. அவர்தான் அகத்திய முனிவர், மற்றவர்கள் எல்லாம் அவருடைய சீடர்கள். அதில் ஒருவர் தான் தொல்காப்பியர். தொல்காப்பியர் எழுதிய நூல் தான் தமிழ் மொழியிலே மிக பழமையான நூலாக கருதப்படுகிறது. குருவே, குருவே, அங்க பாருங்க, யாரோ மூன்று பேர் நம் இடத்தை நோக்கி வருகிறார்கள். அவர்களை பார்த்தால் ஏதோ வேட்டுகிரக வாசி போல் உள்ளது குருவே. இல்லை சீடர்களே, யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. அவர்கள் நம் மக்கள், நம் ரத்தம். காலத்தின் பிரியில் சிக்கி இந்த மாற்றத்தை அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்போது நம்மை காணத்தான் வருகிறார்கள். வரட்டும். வணக்கம் குருவே. வணக்கம். வாருங்கள், நீங்கள் என்னை காண வந்ததன் நோக்கம்? குருவே, வகுப்புல பாடம் நடத்தும் போதெல்லாம் எங்க ஆசிரியர் என்ன இருந்தாலும் சங்க காலம் மாதிரி இப்ப இல்லைன்னு சொல்றாரு. அந்த சந்தேகத்தை தீர்த்து நாங்க தான் சிறந்தவர்கள் என்று நிரூபிக்கத்தான் இங்கு வந்தோம். உங்கள் சந்தேகத்தை கேளுங்கள் குழந்தைகளே. குருவே, முதல் கேள்வி காதல் பற்றி. யோகா, அதை விடு, அதை நான் பார்த்துக்கிறேன். முனிவரே, இப்ப எங்க கால கவிஞரின் காதல் கவிதையை பாருங்க. காதல் பிசாசை, காதல் பிசாசை, ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை. இப்ப இந்த கவிதை எப்படி இருக்கு? மானிடா வெறுப்பேத்தாதே, இதெல்லாம் ஒரு கவிதையா? ஆமாம், இதெல்லாம் ஒரு கவிதையா? தமிழை அழிக்க வந்தவனே, அவனை பிடித்து அடிங்கள். வேணாம் சீடர்களே, அவனை விட்டு விடுங்கள். சங்ககால காதல் கவிதை ஒன்றை கேளுங்கள் குழந்தைகளே. சுனைவாய் சிறீரை எய்தாதன் என்று எண்ணி பிணைவானே, இல்லத்தில் ஒன்றும் சுரமென்பர் காதலர் உள்ள படர்ந்த நெறி. இப்பாடலின் பொருள் என்ன தெரியுமா குழந்தைகளே? பாலை நிலத்தில் காதல் மிகுந்த ஆண்மானும் பெண்மானும் ஓடி கலைத்து தாகம் தீர்க்க நீர் வேண்டி அங்கும் இங்கும் அலைகின்றனர். அப்போது ஒரு சுனையில் ஒருமான் அருந்துவதற்கு மட்டும் நீர் இருந்தது. இந்நிலையில் பெண்மான் நீரை அருந்தட்டும் என்ற உயரிய நோக்கோடு ஆண்மான் நீரை அருந்துவது போல் பாவனை செய்தது. அதே போல் பெண்மானும் நீரை அருந்தாமல் ஆண்மான் நீரை அருந்தட்டும் என்று நீரை அருந்துவது போல் பாவனை செய்தது. அந்த சுனையில் இந்த நீர் தீரவே இல்லை. தங்கள் காதலினை இந்த இருமான்களும் உணர்த்துகிறது. இதன் மூலம் காதல் வாழ்விலும் இல்லறம் வாழ்விலும் கணவனும் மனைவியும் தாமாக விட்டு கொடுத்து காதலுடன் வாழ வேண்டும் என்று அக்னிணை உயிர்கள் மூலம் அறிவுரை வழங்கப்பட்டது. உங்கள் பாராட்டு ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. உங்கள் அடுத்த வினாவை தொடுங்கலாம். இந்த முறை நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கூறுங்கள். எங்கள் காலத்தில் பல பொருட்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன. அதில் சில: வாட்ஸ்அப் என்றால் என்ன, பேஸ்புக் என்றால் என்ன, ட்விட்டர் என்றால் என்ன என்று கூறுங்கள் பார்ப்போம். வாட்ஸ்அப் என்றால் புலனம், ஃபேஸ்புக் என்றால் முகநூல், ட்விட்டர் என்றால் கீச்சகம். எல்லாம் இருக்கிறது என் அமுத மொழியில். என் அமுத மொழியில் இல்லை என்று சொல்லே இல்லை. சாமி, எங்களை விட்டுடுங்க. அப்படியெல்லாம் விட முடியாது மகனே. இந்த முறை எங்கள் கேள்வி. குருவே, நான் கேள்வி கேட்கட்டுமா? அடடே, பெண்பால் புலவர்களும் இருக்கிறார்களே. அந்த காலத்தில் பெண்களுக்கு மதிப்பு இல்லை என்று சொன்னார்களே. ஆமாம், நான் பெண்பால் புலவர் தான். என் பேச்சை மனைமாற்றம் செய்யாதீர்கள். நான் உங்களை கேள்வி கேட்கும் நேரம் இது. யாரா ஆள விடாது போல. உங்கள் தமிழ் தான் சிறந்ததென்று சொல்றீங்களே, எங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க பாப்போம். நீங்க அன்றாட சாப்பிடும் பழங்களான ஆப்பிள், அந்த ஆப்பிளின் தமிழ் பெயர் என்ன? அப்ப ஆப்பிள் என்பது தமிழ் பெயரே இல்லையா? இது என்ன புது ட்விஸ்டா இருக்கு. அப்புறம் என் பெயர் காவர்பெண்டு, நான் ஒரு கேள்வி கேட்கின்றேன். ஆரஞ்சு பழத்திற்கு தமிழில் என்னவென்று கூறுவீர்கள்? இது கூட தெரியாதா? ஆப்பிள்னா ஆப்பிள் தான், ஆரஞ்சுனா ஆரஞ்சு தான். ஆள விடுங்கடா சாமி. கேளு மகனே. சொல்லு தாயே. இந்த கேள்விக்கு விடையை நான் கூறுகிறேன். ஆப்பிள் பழம் என்றால் குமளி பழம், ஆரஞ்சு பரம் என்றால் கிச்சளி பரம். புரிகிறதா குழந்தைகளே? எங்கள் அமுத தமிழை வளர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, அழியாமல் பார்த்து கொள்ளுங்கள். கேளுங்கள் குழந்தைகளே, உலக மொழிகளுக்கு தாயான தமிழ் மொழி அகத்திய முனிவர் எந்நாள் வளர்க்கப்பட்டு புலவர்கள் மடியில் தவழ்ந்து சேர சோழ பாண்டிய மன்னர்களின் மணிமுடிகளில் இளமை மாறாத கன்னி தமிழ் இன்று பல படையெடுப்புகளின் காரணமாகவும் பல இன மக்களின் கடப்பு காரணமாகவும்
இன்று தமிழ் மொழியின் தமிழ்தன்மை குறைந்து வருகிறது. அதனை காப்பது இளந்தலைமுறையான உங்கள் கடமை. உறுதியாக குருவே, இங்கு வந்து நம் தமிழ் மொழியின் பெருமையையும் நம் மக்களின் வாழ்க்கை முறையும் கற்றுக்கொண்டோம். மேலும் ஒரு மொழி அழியும் என்றால் ஒரு இனம் அழிவதாக பொருள். முதலாம் நூற்றாண்டில் தொல்காப்பியம், இரண்டாம் நூற்றாண்டில் சங்க இலக்கியம், மூன்றாம் நூற்றாண்டில் திருவாசகம், நான்காம் நூற்றாண்டில் ஆசாரக்கோவை, ஐந்தாம் நூற்றாண்டில் பெருங்கதை, ஆறாம் நூற்றாண்டில் கல்லாடம், ஏழு எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டில் தேவாரம், பத்தாம் நூற்றாண்டில் மகாகவி பாரதி பாடல்கள் என முதலாம் நூற்றாண்டு வரை இருபதாம் நூற்றாண்டு வரை வரலாறு கொண்ட நம் தமிழ் மொழியை அழியாமல் காப்போம் என்றும், மேலும் இக்கால இலக்கியங்களை விட சங்ககால இலக்கியங்களே சிறந்தவை என்று கூறி இங்கிருந்து விடை பெறுகிறோம் குருவே. என்ன மூன்று பேரும் இன்னும் பயணத்தை தொடங்காமல் நிற்கிறீர்கள்? உங்கள் இயந்திரம் ஏதும் பழுதாகிவிட்டதா? இல்லை புலவரே. சொல்லுங்கள் குழந்தைகளே, என்ன தயக்கம்? குருவே, சங்ககால காதல், சங்ககால வீரம், சங்ககால ஈகை பண்பு மற்றும் சொற்களஞ்சியங்களை பற்றி கேட்டோம். ஆனால் சங்ககால இசைகள் எதுவும் கேட்கலையே. அதான் சீடர்களே, போடுங்கள் நம் இசையை. அமௌண்ட் சொல்லுங்க.
Thank you, Vika, from 6th standard. See, Anandi from 7th standard. Yes, Yogalakshmi from 9th standard. இன்னும் அடுத்த ஒருத்தருடைய ஸ்பீச்சா நினைக்காதீங்க. 3 மணி நேரத்திற்கு மேலாக அனைவரும் அமர்ந்திருக்கின்றோம். அதனால மிக விரைவில் என்னுடைய உரையை முடித்து விடுகிறேன். என்னை இந்த ஆண்டு விழாவிற்கு அழைத்த இந்த பாத்திமா கான்வென்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய நிர்வாகி அரு சகோதரி அவர்களுக்கும், முதல்வர், மற்ற சகோதரி ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவில் தலைமை ஏற்றிருக்கக்கூடிய மற்றும் இந்த விழாவில் பங்கேற்கின்ற அனைத்து அருத்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பெற்றோர்கள், குழந்தைகள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். இன்றைக்கு இந்த பள்ளி ஆண்டு விழாவில் நம்முடைய குழந்தைகளினுடைய திறமைகளை நீங்கள் கண்டுகளித்தீர்கள். இதில் ஒரு சில பெற்றோர்களுக்கு என்னுடைய குழந்தைக்கு இந்த அளவுக்கு திறமை இருக்கின்றதா என்பதை நீங்கள் இதற்கு முன்பு உணர்ந்திருக்க மாட்டீர்கள். நம்முடைய குழந்தைகளினுடைய திறமைகளை வளர்ப்பதற்கு இந்த பள்ளியானது ஒரு மேடையாக அமைகின்றது. எவ்வாறு ஒரு விளையாட்டு வீரனினுடைய திறமைகளை வளர்ப்பதற்கு விளையாட்டு மைதானம் உதவுகிறதோ, அதே போல படிப்பதற்கு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு குழந்தையிடமும் இருக்கின்ற பல்வேறு விதமான திறமைகளை வளர்ப்பதற்கு பள்ளிக்கூடமானது ஒரு சிறந்த மைதானமாக அமைகின்றது. அந்த மைதானத்தில் எவ்வாறு நம்முடைய குழந்தைகள் கற்றுக்கொள்கிறார்கள் என்பதை விட அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களினுடைய பங்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதுதான் முக்கியம். ஏற்கனவே பேசியவர்கள் ஒரு சில வார்த்தைகள் கூறினார்கள். நம்முடைய குழந்தைகள் நம்மோடு இருப்பது குறைவான நேரம், அதாவது இரவு முழுவதும் இருக்காங்க ஆனால் தூங்கிடுவாங்க. சாயந்தரம் 5 மணியிலிருந்து ஒரு 8 மணி வரைக்கும் இருப்பாங்க. காலையில் எழுந்து 6 மணியிலிருந்து ஒரு 7.5-8 மணி அதிகபட்சமாக அவர்கள் நம்மோடு இருக்கக்கூடிய நேரம் 4 முதல் 5 மணி நேரம் தான். ஆனால் பள்ளியில் காலையில் 8 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை ஒரு சில நேரத்தில் எக்ஸ்ட்ரா கிளாஸ் விளையாட்டு என்று செல்லும் பொழுது கூடுதலான நேரமும் ஆகின்றது. நாம் நமது குடும்பத்தில் 1 அல்லது 2 குழந்தைகளை பார்ப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகின்றோம். ஆனால் இங்கு ஒரு ஆசிரியர் 30 முதல் 40 குழந்தைகளை வழிநடத்த வேண்டும், அவர்களுடைய திறமைகளை வெளிக்கொணர உதவ வேண்டும். ஸோ அவர்களுடைய கஷ்டங்கள் எவ்வாறு என்பதையும் பெற்றோராகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோராகிய நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான கடமைகளில் ஒன்று, நம்முடைய குழந்தைகளோடு நாம் நேரத்தை செலவழிக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் இங்கே நீங்க எப்படின்னு தெரியல, கிராமங்களில் ஒரு சில நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய பெற்றோர்களினுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்றால், அவங்க 2 பேருமே வேலைக்கு போவாங்க. சாயந்தரம் வேலையிலிருந்து வந்த பிறகு சமைப்பதற்கு கூட நேரம் கிடைக்காது. ஹோட்டல்ல இருந்து சாப்பாடை வாங்கிக்கிடுவாங்க. ஒரு சில நேரத்தில் கொஞ்ச நேரம் தொலைக்காட்சியிலோ டிவியிலோ அல்லது மற்ற
கம்ப்யூட்டர்களோ தங்களுடைய வேலையை பார்ப்பார்கள். அந்த சமயத்தில் தங்களுடைய குழந்தைகளுக்கு செல்போனை கொடுத்துருவாங்க. அந்த செல்போனில் ஒரு சில கேம் விளையாடுறது தான் குழந்தைகளுடைய செயல்பாடாக அமைகின்றது. இது நம்முடைய குழந்தைகளினுடைய மனநிலையை பாதிக்கக்கூடிய ஒன்று. இப்போ இருக்கக்கூடிய இந்த செல்போனில் இருக்கக்கூடிய கேம்ஸ், நம்ம நினைக்கிறோம் நம்ம குழந்தை அதை பார்த்து பல விளையாடுது, நம்மளுக்கு ஃப்ரீ, நமக்கு தொந்தரவு இல்லை. பெற்றோர் எப்பொழுது நமக்கு குழந்தைகளின் மூலமாக தொந்தரவு இல்லை என்று நினைக்கின்றோமோ, நம்முடைய குழந்தைகளினுடைய பிற்கால வாழ்வை நாம் அளிக்கின்றோம். அந்த குழந்தைகளுக்கு விளையாடக்கூடிய, அதாவது வேற ஒரு சில கேம்ஸ், பிசிக்கலாக விளையாடக்கூடிய விளையாட்டுகளை சொல்லிக் கொடுப்பதன் மூலமாக நம் குழந்தைகளை நாம் நல்ல முறையில் வளர்க்கலாம். ஒரு சிறிய கதையோடு முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஒரு முனிவர் காட்டு பக்கமாக செல்கின்றார். ஒரு 45-50 வயது மதிக்கத்தக்க ஒரு முனிவர் தன்னுடைய இறை பயணத்தை அவர் ஆரம்பித்து வழி நடந்து கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் அவர் காட்டில் ஒரு கருடன், அதாவது கருடன் என்னன்னு தெரியும், கழுகை போல, அந்த கருடன் வந்து ஒரு காக்கை கூட்டில் இருக்கக்கூடிய இரண்டு காக்கை குஞ்சுகளுக்கு உணவை கொடுக்கின்றது. அதை அந்த முனிவர் பார்க்கின்றார். 2-3 நாள் தொடர்ந்து அதே வழியில் அவர் வழி நடந்து செல்கின்றார். அந்த செயல் தொடர்ந்து நடப்பதை அவர் பார்க்கின்றார். அப்பொழுது அவருக்கு தோன்றியது, அவர் என்ன அப்படின்னு சொல்லி அந்த 3 நாளில் அவர் கற்றுக்கொண்டது, இந்த காக்கையினுடைய, இந்த குஞ்சுகளினுடைய தாய் காக்கை இறந்து விட்டது. ஸோ அந்த கருடன் அந்த அந்த குஞ்சுகளுக்கு உணவை அளிக்கின்றது. இவர் என்ன நினைக்கிறார், கருடனும் காகமும் மிகப்பெரிய எதிரிகள். அந்த காக குஞ்சுகளை திங்கிறதே கருடன் தான், ஆனால் அந்த காக்கை குஞ்சுகளை வளர்ப்பதற்கு உணவு கொடுக்கின்றது. ஸோ கடவுளினுடைய அன்பு மிகப்பெரியது. கடவுள் இந்த காக்கை குஞ்சுகளை கருடனின் மூலமாக, எதிரியின் மூலமாக காப்பாற்றுகின்றார். அப்ப நானும் இனிமே அலைந்து திரிந்து உணவை தேட வேண்டியதில்லை. என்னுடைய உணவை நான் ஒரே இடத்தில் இருந்து கடவுளுக்காக நான் தியானிக்க இருக்கின்றேன், எனக்கு உணவு கிடைக்கும் என்று நினைத்து அவர் ஒரு 3-4 நாள் 5 நாள் ஒரே இடத்துல அமர்ந்திருக்கின்றார். அவருக்கு எந்த விதமான உணவும் கிடைக்கல. 6வது நாள் ஆயிடுச்சு, அவருக்கு மிக சோர்வாகின்றார். 6வது நாள் இரவில் அவர் அந்த தியானத்தில் இருக்கும் பொழுது ஒரு விதமான தீட்சை, அதாவது கடவுள் அவருக்கு நேரடியாக தோன்றவில்லை, அவருடைய மனதில் ஒரு எண்ணத்தோடு தோன்றுகின்றார். அவர் சொன்ன வார்த்தை, உன்னால் உழைத்து உன்னுடைய உணவை உண்பதற்கு உனக்கு வேண்டிய அனைத்தையும் நான் கொடுத்திருக்கின்றேன். உன்னுடைய கைகள், உன்னுடைய கால்கள், உன்னுடைய உடல் அனைத்தும் பலமாக உள்ளது. அந்த காக்கை குஞ்சுகளை காப்பாற்றுவதற்கு அவைகளால் முடியாது, எனவே கருடன் உணவு கொடுத்தான். உனக்கு உன்னால் முடிந்ததை நீ செய்யாமல் இறைவனை நம்பி நீ உன்னுடைய நேரத்தை வீணாக்குகின்றாய், அதனால் தான் உனக்கு உணவு கிடைக்கவில்லை என்று. அன்பானவர்களே, இது நான் முதலில் சொல்லியதற்கும் இதற்கும் ஒரு தொடர்பு உண்டு. நம்முடைய குழந்தைகளிடம் இருக்கக்கூடிய திறமைகளை வளர்ப்பதற்கு நாம் உதவ வேண்டும். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் எவ்வாறு உதவுகின்றார்களோ, அவர்கள் எவ்வளவு முயற்சி எடுக்கின்றார்களோ, அந்த முயற்சியை நாமும் அவர்களோடு இணைந்து எடுக்க வேண்டும். முன்னாடிலாம் வந்து பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை நல்லா அடித்து திருத்தி வழங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம யாரும் அப்படி சொல்கிறது இல்லை, அப்படி சொல்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் இல்லை. ஆனால் அடித்து திருத்தி வளருங்கள் என்று சொல்ல வேண்டாம், என்னுடைய குழந்தைக்கு இருக்கக்கூடிய திறமைகளை வளர்ப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம், நீங்களும் முயற்சி செய்யுங்கள், உங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று நாம் ஆசிரியர்களுக்கு கூறினால், ஆசிரியர்களும் நம்முடைய குழந்தையை தங்களுடைய குழந்தைகளைப் போலவே பார்த்துக் கொள்வார்கள். அப்படிதான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லா ஆசிரியர்களும், இன்னும் அவர்கள் நல்ல முறையில் பார்த்துக் கொள்வார்கள். அதற்கு பெற்றோராகிய நாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். குறிப்பாக முடிந்த அளவு உங்களுடைய குழந்தைகளினுடைய ஆசிரியர்களை மாதத்திற்கு ஒரு முறை வந்து சந்தியுங்கள், அவர்களோடு கலந்துரையாடுங்கள், உங்கள் குழந்தைகளை பற்றிய ஒவ்வொரு வளர்ச்சியையும் தெரிந்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் செலவழிக்கின்ற மிகப்பெரிய ஒரு
நேரம் உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக. நீங்க உங்க குழந்தைகளுக்காக சொத்து சேர்த்து வைக்க வேண்டாம், பணம் சேர்த்து வைக்க வேண்டாம். உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சியில் முக்கியத்துவம் கொடுங்கள். உங்கள் குழந்தைகளும் உங்களை அவர்களுடைய பிற்கால வாழ்வில் கண்டிப்பாக நினைத்து பார்ப்பார்கள். எனவே நாம் நம்முடைய குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பெற்றோர்களாக வாழ உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த நேரத்திற்காக அனைவருக்கும் நன்றி செலுத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதாவது இந்த இனிய ஆண்டு விழாவில் எனக்கு வாய்ப்பளித்த பள்ளி நிர்வாகத்திற்கு எனது நன்றியை தெரிவித்து கொள்கிறேன். நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க. நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க. மூவேந்த தாம் மடி வளர்ந்த முத்தமிழே நீ நீடு வாழ்க. மூவேந்தர் தம் மடி வளர்ந்த முத்தமிழே நீ நீடு வாழ்க. என் ஆவினிலே கலந்து என் ஆவினிலே தவழும் அமுதமான தமிழே நீ வாழ்க. அதனால் தமிழுக்கு வந்து என்னுடைய முதல் வணக்கம். சரித்திரம் கண்டு பல சாதனைகள் கொண்டு மேடையில் சிறப்பு விருந்தினர்களாக அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் அப்படின்னா, அரசியல் பணி, கல்வி பணி, அரசு பணி, இந்த மூன்று பணிகளிலிருந்து நம்மளுக்கு இந்த ஆண்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்காங்க. இவர்கள் எல்லாமே மாணவர்கள். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் பல்வேறு சாதனைகள் புரிந்து இந்த பள்ளிக்கூடத்தில் படித்து பல்வேறு உயரங்களுக்கு சென்று கடந்து வந்த பாதையை மறக்கக்கூடாது. மறக்காமல் நீங்களும் இந்த சான்றோர்களைப் போல சிறப்பு விருந்தினராக வந்து நம்மளுடைய பள்ளிக்கு சிறப்பு சேர்க்க வேண்டும். நாம் செல்லம்பட்டியில் இருக்கக்கூடிய இந்த பள்ளிக்கு நீங்கள் மாணவர்களாகிய நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டும், சிறப்பு சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக, எழுத்தறிவித்தவன் இறைவன் என்பது பழமொழி. அத்தகு வியத்தகு இறைப்பணி, இறைப்பணியே தன்னுடைய முழு நேர தொழிலாக செய்து கொண்டிருக்கும் இப்பள்ளியில் பணிபுரிந்திருக்கின்ற ஆசிரிய பெருமக்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுளை நேரில் கண்டதில்லை, கடவுள் போல் காட்சியளிக்கும் இவ் ஆண்டு விழாவிற்கு எங்கள் கண்கள் முன்னாடி கடவுள் போல் காட்சியளிக்கக்கூடிய பெற்றோர்களாகிய உங்களையுமே வருக வருகன வரவேற்று உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக, இந்த விழாவின் கதாநாயகர்கள் நாளைய விடிவெள்ளி, நாளைய அப்துல் கலாம், நாளைய பாரதம், இவர்கள் எல்லாருமே யாரு, நீங்கள்தான் மாணவர்களாகிய மாணவ செல்வங்களாகிய இறையருள் பெற்ற மாணவ செல்வனாகிய உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பொதுவாக பள்ளிக்கூடத்துக்கு, இப்போ மாணவர்களுக்காக சொல்கிறேன், பொதுவாக பள்ளிக்கூடத்துக்கு வந்தோம் அப்படின்னா அங்கே வந்து என்ன சொல்லுவாங்க, படியே ஹோம்ஒர்க் செஞ்சியா அப்படிதான் மாணவர்களை பார்த்து கேட்பாங்க. சரி, ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வரீங்க, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு வந்து வீட்டில் உங்கள் அப்பா அம்மா, உங்களுடைய பிரதர் சிஸ்டர் இவங்க உங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க, இன்றைக்கி என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க, இன்றைக்கி என்ன படித்த, என்ன பாடம் லெசன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டுக்கு வரக்கூடிய உறவினர்கள் அவங்களுமே வந்து என்ன சொல்லுவாங்க, அதைத்தான் கேட்பாங்க. அப்போ எப்போ பார்த்தாலுமே படிப்பு படிப்பு. ஆனால் மாணவர்களாகி நீங்கள் என்ன சொல்லுவீங்க, ஏன்னா என்னுடைய மாணவர்கள், இது என்னுடைய மகன் மகள் ரெண்டு பேருமே இங்கே தான் படிக்கிறாங்க, அவங்கள்ட்ட நான் கேட்டுருங்க, கேட்டதுனால நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். அவங்க வந்து என்னப்பா எப்போ பார்த்தாலும் படி படி அப்படிங்கிற, நாங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறது, நாங்கள் எப்போ அந்த கேம் விளாட்றது, அந்த டிவியில் வந்து அந்த போக சேனலில் நாங்கள் எப்போ அந்த கேம் பார்க்குறது, எங்களை வந்து ஃப்ரீயாக இருக்க விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லா வீட்டிலுமே நம்ம பசங்க சொல்லுவாங்க. நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஏன் அப்படின்னா, மாணவர்களுக்காக நான் சொல்கிறேன், அவங்க இது வந்து பள்ளிக்கூடத்தில் வீட்டில் அவங்க மட்டும் சொல்ல கிடையாது, சங்க அத சங்க இலக்கியத்தில உங்களை வந்து படின்னு தான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய அரசியல் தலைவர்கள், தத்துவ அறிஞர்கள் அவர்களுமே வந்து உங்களை வந்து படி அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஏன் படிக்க சொல்றாங்க? இப்ப உள்ள காலகட்டத்துல கல்வி, படிப்பு, ஒழுக்கம் இது மூணு தான் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா, இது இப்ப நீ படிக்க வேண்டிய கட்டாயத்துல இந்த காலத்துல கண்டிப்பாக நீ கரெக்டா படிச்சுட்ட அப்படின்னா, அதுக்கப்புறம் எதிர்காலத்துல வந்து நீ ஃப்ரீயா இருக்கலாம். எதிர்காலத்துல வந்து ஒரு நல்ல நிலைக்கு, ஒரு சிகரத்தை அடைந்து ஒரு சாதனையாளனாக நீ உயர்ந்த பிறகு உன்னுடைய வாழ்க்கையில வந்து நீ எப்படி இருக்கலாம்? ஃப்ரீயா இருக்கலாம், சரியா, மகிழ்ச்சியா இருக்கலாம். அதைத்தான் வந்து சொல்றாங்க. அந்த தலைவர்கள், அந்த தலைவர்களும் அந்த சாதனையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்ற ஒரு மூணு பேர் சொன்ன வாசகத்தை மட்டும் சொல்றேன். படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? கிரேக்க தத்துவஞானி பிளேட்டோ. அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு பாருங்க, படிக்காமல் இருப்பதை விட நீ அதுக்கு பிறக்காமலே இருந்துடலாம். சரியா சொன்னாரா? யாரு? கிரேக்கத்துல இருந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு? படிப்போட முக்கியத்துவத்தை சொல்றாரு. அதற்கப்புறம் உலகையே மாற்றக்கூடிய ஆயுதம் ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா அது என்ன ஆகுது? கல்வி. இந்த உலகத்திலே வந்து மாற்றக்கூடிய ஆயுதம் ஒண்ணு இருந்தது அப்படின்னா அதன் பெயர் கல்வி அப்படிங்கிறாரு. இது யார் சொன்னது? நெல்சன் மண்டேலா. தென்னாப்பிரிக்க நாட்டை சேர்ந்த, தென்னாப்பிரிக்க நாட்டின் தந்தை என அழைக்கப்படக்கூடிய நெல்சன் மண்டேலா சொல்றாரு. அவருமே வந்து படிப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார். அடுத்ததாக, பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி உங்களை கைவிடாது. சரிங்களா? பெற்ற பிள்ளை தங்களை கைவிட்டாலும் கற்ற கல்வி உங்களை கைவிடாது. இது யாருப்பா சொன்னது? நம்மளுடைய இந்தியாவின் தந்தை. யாருப்பா? நம்மளுடைய இந்தியாவின் தந்தை யாரு? மகாத்மா காந்தி. அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு பாருங்க, பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் நீங்கள் கற்ற கல்வி கைவிடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து தமிழ் இலக்கியம், சங்க இலக்கியத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதுவும் என்ன சொல்லுது? படி அப்படின்னு சொல்லுது. அது எப்படி சொல்லுது பாருங்க, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், அப்ப தினமும் படி. அதனாலதான் நாங்க வந்து ஆசிரியர்களாகிய நாங்கள் வந்து என்ன சொல்றோம், ரெகுலரா ஹோம்ஒர்க் கொடுக்குறோம், படிச்சு டெஸ்ட் வைக்கிறோம். அதான் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, சங்க இலக்கியம் சொல்லுது. அடுத்ததாக, இளமையில் கல், இளமையில் கல். அப்ப இளமையிலே படிக்க வேண்டும். இளமைன்றது இது மாணவ பருவம். இப்ப நீங்க படிக்கிறீங்களா, பள்ளி பருவம், இதுதான் இளமை பருவம். அந்த இளமை பருவத்துல வந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சங்க இலக்கியம் சொல்கிறது. அடுத்து, கல்வி கரையில கற்பவை நாள் சில. கல்வி கரையில கற்பவை நாள் சில. அது இது வந்து என்ன அப்படின்னா, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அதான் கல்வி கரையில. படிக்க வேண்டிய விஷயங்கள், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், நீங்கள் தேட வேண்டிய விஷயங்கள் நிறையாக இருக்கிறது. ஆனா உங்களுடைய ஆயுட்காலம் குறைவு. அதனால உரிய நேரத்தில், உரிய காலத்தில் அறிந்து படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். பொதுவாக இன்னொன்று வந்து, இந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் இந்த பள்ளி ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை வந்து இவ்வளோ சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் என் மனமார்ந்த மீண்டும் நன்றி, வணக்கம்.
நமக்கு ரொம்ப திருஷ்டி. நமக்கு ஏது பாஸ் திருஷ்டி, நம்ம தான் அந்த ஏரியாவுக்கே திருஷ்டி. இந்த பக்கம் பார்த்தா, இந்த பக்கம் பார்த்தா, சரி பின்னால திருப்பி பார்ப்போம்னு பார்த்தா, ஆளுன்னா அடிச்சுக்கிறானே வெட்டிக்கிறாங்க. இந்தியான்னு வந்தோம்னா அவன் ஒற்றுமையா இருக்க பத்தியா? இந்த ஒற்றுமை கடைசி வரைக்கும் தான் நம்ம இந்தியாவை எந்த நாளினாலே ஒண்ணு பண்ண முடியாது. Performance. Next dance by 9 standard students. கடவுளா
செய்து வருப்போம். மேலான முன்னாள் மாணவர்கள் இன்னாள் மாணவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை கூறி இந்த நிகழ்ச்சி இவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டதற்கான காரணத்தையும் சொல்லிடுறோம். எங்க மாணவர்கள் அனைத்து பேருமே ஆனாங்க, யாருமே நாங்கள் விடல. ரோல் நம்பர் 1 இருந்து 280 வரைக்கும் ஆனாங்க, ஒருத்தரை கூட நாங்கள் மிஸ் பண்ணல. எல்லா மாணவர்களும் ஆனாங்க. அதனால தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பேரண்ட்ஸ் மன்னிக்கவும், அனைவரும் பாதுகாப்பாக வீட்டுக்கு செல்லுங்கள். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. ஜனகணமன அதிநாயக ஜய ஹிந்த் பாரத பாக்ய விதாதா. பஞ்சாப் சிந்து குஜராத் மராத்தா திராவிட உத்கல வங்கா விந்த ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா தவ சுப நாமே ஜாகே. Shubha Ashish Mahal.